கடலுக்கு போனோம். கடல் மேலே சரியான காற்று விடும். அந்த கடல் மேலே கிடக்க முடியலை. வலையை நாங்கள் விட்ட வலை எல்லாமே முறுக்கிருச்சு. வேறு வழி இல்லாமல் கரையை ஓடி வந்துக்கிட்டு இருக்கோம். இதான் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பாறை சுற்றி அந்த பாறை தான் இப்போ ஆனால் அந்த பாறை எல்லாம் வந்துருச்சு. வேறு வழி இல்லை. காற்று கடலில் கடலில் கிடக்க முடியாது. அதனால் நாங்கள் கரையை ஓடி வந்துட்டு இருக்கோம். இலக்குன வலை எல்லாமே முறுக்கிடுச்சு. நாங்கள் முறுக்கிறது பார்த்தோம். பாதி வேலை எடுத்தாச்சு. இன்னும் பாதி வேலை கிடைக்கும். கரையை ஓடி வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் கரையை நெருங்கிடுவோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.